அக்கா கோல்டுக்கு ஏதாவது கஷாயம் பண்ணி காமிங்க. எங்க அம்மா சொல்லி கொடுத்த கஷாய ரெசிபி ட்ரை பண்ணலாம் வாங்க. சளி, இரும்பல், காய்ச்சலுக்கான கஷாயம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? ஒரு ஃபுல் கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. அது நல்லா கொதிச்சதும் வெத்தலையில இருக்க காம்பு நுனியை மட்டும் கிள்ளி சேர்த்துக்கோங்க. கற்பூரவள்ளி இலை 2, துளசி, இஞ்சி இடிச்சது, கிராம்பு 4, சீரகம் 1 ஸ்பூனு, மிளகு 1 ஸ்பூனு, ஓமம் 1/2 ஸ்பூனு, மஞ்சப்பொடி 1 பிஞ்ச் சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை 1 ஸ்பூனு. 10 நிமிஷம் நல்லா கொதிச்சதும் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு ஃபுல்லா பெரியவங்க குடிக்கலாம். 1/4 கப்பு பிலோ 12 இயர்ஸ் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்க. கோல்ட்ல இருந்து கொஞ்சம் நம்ம ப்ரிவென்ஷனா இருந்துக்கலாம்.